சரி நெக்ஸ்ட் அனிமல் போறோம். உங்க தெருவுல உங்க வீட்ல எல்லார் வீட்லயும் இருக்கும் அந்த அனிமல். பாத்திருப்பீங்கல்ல? இத பார்த்தா எல்லாரும் பயப்படுவீங்க தானே? யாரெல்லாம் பயப்படுவீங்க இத பார்த்தா? யாரெல்லாம் இத பார்த்தா பயப்படுவீங்க? பயப்பட மாட்டீங்க. யாரும் பயப்பட மாட்டீங்க. எல்லாம் தைரியசாலியா? சூப்பர் சூப்பர். இந்த அனிமலோட பேர் டாக். டாக் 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 எப்படி கத்தும்? டாக் எப்படி சவுண்ட் ப்ரொடியூஸ் பண்ணும்? யாரா சொல்லுங்க. ட்ரை பண்ணு கூகுள் ட்ரை பண்ணு. வோ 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 எப்படி டாக் எப்படி சவுண்ட் கொடுக்கும்? வோ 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 அது கொடுத்தோம். சரி இப்போ நான் கூப்பிடுற ஆளே வந்து கரெக்டா ஐடென்டிஃபை பண்ணி எடுக்கணும். சவுண்ட் மட்டும் தான் நான் கொடுப்பேன். ஃபர்ஸ்ட் கவிஸ்டி வாடா. கம் ஹியர் கவிஸ்டி. கம் ஃப்ரெண்ட். A sound listen பண்ற கவிஸ்டி. கவிஸ்டி மியாவ். Take a meow picture. மியாவ். பாயிண்ட் பண்ணி எங்க இருக்கு? சூப்பர் கவிஸ்டி சூப்பர். சாப்பிடலாம். மிச்சம் சாப்பிடலாம். சூப்பர்மா சூப்பர்மா. வெரி குட் கவிஸ்டி. go to sit. go. Next Nithilan. Come friend. Nithilan come friend. ரெடியா Nithilan? ஹை பேடா. சரி நித்திலன் இங்க பாரு. என் சவுண்ட் பாரு. இங்க பாரு. நான் என்ன சவுண்ட் குடிக்கணும் அதை மட்டும் எடுக்கணும். மா மா பிக்சர் எங்க இருக்கு? எந்த அனிமல் மா சவுண்ட் கொடுக்கும்? மா மா. வெரி குட் நித்திலன். பாயிண்ட் பண்ணுமா. போர்ட்ல வந்து பாயிண்ட் பண்ணு. முடியா? இங்க எங்க இருக்கு? what is this animal? cow. very good super. சூப்பர்மா very good கலாஸ். எந்த அனிமல் சவுண்ட் ப்ரொடியூஸ் பண்ணும்? எங்க இருக்கு? கரெக்ட்டா பார்த்து எடுத்தா 5 ஸ்டார். சூப்பர் கபுல். சூப்பர்மா. ஷூரா இந்த அனிமல் தான் கத்துமா? are you sure? are you confident? high five. very good brilliant. பாயிண்ட் பண்ணு. எங்க இருக்கு? this animal name is goat. the goat sound is meh. very good super good. goma and last one யார் பாயிண்ட் பண்ண வரீங்க? யாருக்காவது வில்லிங் இருக்கா? சரி நானே கூப்பிடுறேன். பிரதிஷ்கா கம் ஹியர். wow which animal produce wow நோட நல்லா பாத்து. உன் வீட்ல இருக்கும், வீட்டுக்கிட்டலாம் இருக்கும். குட் சூப்பர். what is this? என்ன அனிமல்? wow the sound is correct. the animal name is dog. எங்க இருக்கு? பாயிண்ட் பண்ணு. போர்ட்ல எங்க இருக்கு? நோடா கீழ பாரு. எங்க இருக்கு? கரெக்ட்டா பாத்து. அந்த பிக்சர் கூட சேமா இருக்கா பாரு. நீயே பார்த்து சொல்லு. சேம் பிக்சர் தானா? நல்லா அந்த பிக்சர் கிட்ட வேடா. வெரி குட் பிரதிஷ்கா. வெரி குட் சூப்பர். கரெக்ட் தானே? wow சூப்பர். ஹை பேடா. சூப்பர்.